ஒரு அப்பா தன்னுடைய பையனை தன்னுடைய சொந்த கிராமத்துக்கு கூட்டு போறாரு. அந்த கிராமத்தில் இருக்கிறவங்களாம் எவ்வளவு ஏழையா இருக்காங்க, நம்ம எவ்வளவு பணக்காரராக இருக்கோம் அப்படின்னு அந்த பையனுக்கு காட்டணுன்றதுக்காகவே அவங்க அப்பா அங்கே கூட்டிட்டு போறாரு. 10 நாள் தங்குறாங்க. கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாரோடையும் பழகுறாங்க. 10 நாளைக்கு அப்புறம் அந்த பையனை கூட்டிட்டு வரும்போது அவங்க அப்பா கேட்குறாரு, ஏழைனா என்ன பணக்காரர்கள்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டியாப்பான்னு. அப்பா எனக்கு தெரிஞ்சிருச்சுப்பா, நம்ம வீட்டில் ஒரே ஒரு நாய் தான்ப்பா இருக்குது, ஆனால் இந்த கிராமத்தில் தெருவுக்கு 10 நாய் இருக்குப்பா. நம்ம வீட்டில் ஒரே ஒரு ஸ்விம்மிங் பூல் தான்ப்பா இருக்குது, ஆனால் இந்த கிராமத்தில் ஏரி குளம் கம்மாய் குட்டைன்னு எத்தனை ஸ்விம்மிங் பூல் இருக்குப்பா. இந்த நம்ம வீட்டிலப்பா பொழுது போகணும்னா நம்ம டிவி தானப்பா பார்ப்போம், இங்கே பொழுதுபோக்க நண்பர்கள் இருக்காங்கப்பா. நம்ம வீட்டில் எல்இடி லைட் வச்சுப்போம்ப்பா, ஆனால் இங்கே நட்சத்திரமும் வானமும் இருக்குப்பா. நம்ம வீட்டில் பாதுகாத்துக்கிறதுக்கு ஆட்டோமேட்டிக் டோர் லாக் சிஸ்டம்னு வச்சு நம்ம லாக்கை நம்புகிறோம்ப்பா, பூட்டை நம்புகிறோம்ப்பா. ஆனால் இந்த மக்கள் இயற்கையையும் நண்பர்களையும் உறவினர்களையும் நம்புறாங்கப்பா. நம்ம சாப்பாட்டை காசு கொடுத்து வாங்குறோம்ப்பா, இவங்க எல்லாத்தையுமே அவங்கவங்களே உருவாக்குறாங்கப்பா. நம்ம எவ்வளவு ஏழைங்கள்ல, இவங்களோடு பார்க்கும்போது நம்ம எவ்வளவு ஏழையில, கடவுள் ஏன்பா நம்மளை இவ்வளவு ஏழையா படைச்சிட்டாருன்னு அந்த பையன் வருத்தப்பட்டு கேட்டானா. அவங்க அப்பாவுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம தலை குனிஞ்சு நின்னாருன்னு அந்த கதை வரும். பணத்தால் மட்டும் வாங்க முடியாத ஒரு வெற்றிடத்தை எவன் ஒருவன் நிரப்புகிறானோ அவன்தான் வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள்கிறான்.